ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பொட்டேட்டோ சிப்ஸு எப்படி நம்ம மைக்ரோவேவ் அவனை யூஸ் பண்ணி எவ்வளோ நல்லா பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் லெஸ் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இதில். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஆயில் டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது இதில். இதை ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு 1 to 2 days நம்ம யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி 2 பொட்டேட்டோ மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன், தோல் சீவி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம தின் ஸ்லைஸாக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கலாம். நல்லா ட்ரையாக விட்டுருங்க. இந்த மாதிரி வாட்டரே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் தேவைப்படும். இந்தமாரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் கொஞ்சம் தான் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன் இதுக்கு. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பார்த்து உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உப்பு சேர்த்துட்டு ரொம்ப சுலபமாக பண்ணிடலாங்க இந்த ரெசிபியை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் நம்ம இந்த பொட்டேட்டோ ஸ்லைஸில் 2 சைடும் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி எதாவது ப்ரஷ் மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்லைஸில் 2 சைடும் அப்ளை பண்ணிவிடுங்க ஆயிலை நல்லாவே. எல்லா ஸ்லைஸ்லையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 minutes இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு 1/2 teaspoon ஆயில் தாங்க நம்ம யூஸே பண்ணியிருப்போம். ஸோ எல்லாத்துலையும் அப்ளை பண்ணியாச்சு. ஃபுட் ரேப்பிங் பேப்பர்னு கிடைக்கும், இந்த மாதிரி இருக்கும். அது இந்த ரேப்பிங் பேப்பர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நம்மளோட மைக்ரோவேவனில் உள்ள ஒரு கிளாஸ் இருக்குமே, அதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதுதான் என்னோட மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே கொடுத்துருக்க கிளாஸ் ட்ரேங்க. அது மேலே நான் வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அதுமாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அது மேலே வச்சுட்டு ஒரு ஸ்லைஸாக ப்ளேஸ் பண்ணிடலாம். இல்லை பார்ச்மெண்ட் ஷீட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப தின்னாக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைமும் நீங்கள் குறைச்சிக்கலாம். மைக்ரோவேவனில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ மைக்ரோவேவ் அவனில் ஹை பவர் மோடுக்கும் அடுத்தது, அதாவது நான் வந்து 720க்கு வைக்கிறேன். மைக்ரோவேவ் பவர் லெவல் 720க்கு செட் பண்ணிவிட்டு ஒரு 2 minutesக்கு வச்சிடலாம். டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் 2 minutes ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை வந்து ஸ்லைசஸை வந்து நம்ம திருப்பி வச்சிடணும். வேறு சைடுக்கு நம்ம திருப்பி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்லைஸும் அப்படி லைட்டாக திருப்பி வச்சுருங்க. டேர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே 720ல் 2 minutes மறுபடியும் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பியாக வந்துச்சுன்னா இதோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா, ஏன்னா நம்ம வாங்குகிற பொட்டேட்டோஸில் கூட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு வந்து இன்னும் கிறிஸ்பியாக வரணும். அதனால் நான் வந்து 540 மைக்ரோவேவ் பவர் லெவலில் ஒரு 2 minutes 30 seconds வைக்கிறேன். இப்போ நம்ம அதை வெளில எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா. இந்த மாதிரி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்தமாரி திருப்பி விட்டுருங்க, ஈஸியாக வந்துடும். திருப்பி எடுத்துடலாம். இந்தமாதிரி எவ்வளோ நல்லா தின்னாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கம்மி ஆயில் தான் இருக்கும். இதில் வந்து பெப்பர் நல்லா தூவிட்டு நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. டயட்டில் இருக்குன்றவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ரெசிபியை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.